Hello everyone. So இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரஸ்டிங்கான ஒரு ஃபன்னான வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா அலோவேரா ஈட்டிங் சேலஞ்ச் அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம அலோவேரா அதாவது கத்தாழை பறிக்க வந்திருக்கோம். ஸோ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ இப்போது ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம்ம தோட்டத்துக்குள்ளே இப்போ அலோவேரா பறிக்க போகிறோம். ஸோ நம்ம இதில் ஒரு பிரான்ச் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதை நம்ம கட் பண்ணி நம்ம பீசஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு, எப்படி இருக்குது பாருங்கள். ஓகே, நம்ம கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஜென்ரலாக நம்ம உடைச்சாலே வந்துடும் இப்படி. ஸோ இப்போது நம்ம இதை நம்ம உடைக்க போகிறோம். ஸோ நம்ம உடைச்சிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரியே ஒரு எல்லோ கலர் லிக்விட் ஒன்று வரும். இதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இதை அப்படியே நம்ம வாஷ் பண்ணிடணும் கம்ப்ளீட்டாக. ஸோ தெரியுதா பாருங்கள். ஸோ பாருங்கள் எவ்வளோ பெரிய இதை எடுத்துருக்கோன்னு பாருங்கள். ஸோ இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி கட் பண்ணி பீஸ் பண்ண போகிறோம் வாஷ் பண்ணிவிட்டு. ஸோ ஓகே, நம்ம போய் இதை ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஸோ ஒரு வழியாக நம்ம அலோவேரா கட் பண்ணி இந்த மாதிரி க்யூப்ஸாக பண்ணிட்டோம். ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா கிறிஸ்டல் மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ இதை நம்ம எகெயின் நம்ம வாஷ் பண்ண போகிறோம். அப்போ தான் கசக்காமல் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. பாருங்கள், ஒரு க்யூப் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல.